ராத்திரி தூங்கும்போது உங்களுக்கு பல்லு கடிக்கிற பழக்கம் உண்டா? ஐம் டாக்டர் நிவேதா, MDS ரூட் கெனால் ஸ்பெஷலிஸ்ட் அண்ட் காஸ்மெட்டிக் டென்டிஸ்ட் அட் சிவகாசி. ராத்திரி தூங்கும்போது சில பேருக்கு பல்லு கடிக்கிற பழக்கம் உண்டு. ஸோ இதை யார் சொல்லணும்? உங்கள் பக்கத்தில் தூங்குறவங்க தான் சொல்லணும் நீங்கள் ராத்திரி பல்லு கடிக்கிறீங்கன்னு. ஏன்னா அது உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரியே பல்லு கடிச்சிட்டு தூங்குறனால என்னென்ன பிரச்சனைகள் வரும்? நம்பர் 1, பல்லில் அப்படியே நல்லா தேய்மானம் இருக்கும். தேய்மானம் இருக்கனால பல்லில் கூச்சத்தன்மை அதிகமாக இருக்கும். அதே மாதிரியா மைன்யூட்டான கிராக்ஸ் ஃபார்ம் ஆகும். சில நேரம் பல்லு உடையிறக்கும், அந்த பல்லில் இருக்க டிப் உடையிறக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதையும் தாண்டி இங்கே நம்ம தாடையோட ஜாயிண்ட் இருக்கும். இதுதான் நம்ம டெம்பரோமேண்டிபுலர் ஜாயிண்ட்டுன்னு சொல்கிறோம். இந்த ஏரியாவில் இருக்கிற மசில்ஸும் வீக்காகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இந்த மாதிரியே நரன்னு கடிக்கிறனால அதே மாதிரியா உங்களுக்கு இந்த ஜாயிண்ட் பெயினும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியே ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்கள் டென்டிஸ்ட்டை போய் கட்டாயம் பாருங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ, ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.